friends, welcome to Dharan Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட லட்சுமி யானையா இருக்குன்னு போன அப்டேட் சொல்லிப்பேன். ரோசி வாங்குறப்போ வந்து 2 குட்டி போட்டுருது. வாங்க இது வந்து கெடா குட்டி. இது பேர் வந்து மைக்கேல் ஜாக்சன். அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா நம்மளோட சாந்தியும் கண்ணுக்குட்டி போட்டுருது. அதுவும் போட்டு ஒரு வாரம் ஆச்சு, இதுவும் போட்டு ஒரு வாரம் ஆச்சு. இது வந்து பொட்டை. இதுக்கு வந்து மீனான்னு பேர் வச்சுக்கிறேன். பாருங்க நம்மளோட ரோசி குட்டியோட எப்படி பெருசாகிடுதுன்னு. ராஜா ராஜு எப்படி நல்லா பெருசாகிட்டாங்கன்னு பாருங்க. ஹார் ஒன்று சனை பிடிக்க ஸ்டேஜ் ஆகிடுது பாருங்க. நம்ம வீடியோக்கு தெரிஞ்சு ஓடி ஓடி விளையாண்டுக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட லட்சுமி பார்க்கலாம். பாருங்க லட்சுமி வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் குட்டி ஓடுது. 2 வாரம் இருக்கும் குட்டி ஓடிச்சு. இப்போ நல்லா ஆயிடுது. ஒல்லி குச்சி இருந்தது அப்போ குட்டி ஓட்டோன்னா இப்போ நல்லா ஆயிடுது. நம்மளோட அலெக்ஸ் பாருங்க, அலெக்ஸ் நிற்குதுங்க. இப்போல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அண்ணாங்கல் போடுறக்கே கொண்டு போய் அண்ணாங்கல் போடுறக்கே காலில் அண்ணாங்கல் போடுவாங்க. அதுக்கே இப்போ இடிக்க ஆரம்பிக்க. இப்போ கயிறெல்லாம் புதுசு மாற்றிச்சு, 2க்குமே அத்து போடுச்சு. ஸோ வாங்க நம்மளோட சாந்தி பாட்டு அப்புறம் முதல்ல சாந்தியோட கண்ணுக்குடி பாட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அங்கேருந்து இப்படி நம்ம சந்துக்குள்ள நடந்து போயிட்டுருக்குறோம். பார்த்து போடணும், மேலே தேங்காய்க்குது கீழே தான் முடிஞ்சிடும். பாருங்க நம்மளோட சேவலால் இங்கே வந்து மேய்ஞ்சிருக்குது. முடிக்கட்டுலாம் எங்கே முடிக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம மாட்டுசாலைக்கு வந்துடுறோம். நாங்கள் மாட்டுசாலைக்குள்ளே போயிடலாம். பாருங்க நம்மளோட சாந்தியோட கண்ணுக்குட்டி வந்து பொட்டை கண்ணுக்குட்டி. செவலை ஃபுல் செவலை. ஆனால் பால் கறக்கிறதுக்கு ஊட்டிட்டு இப்போ மாடு அந்த அளவுக்குது. அதை அப்புறம் காமிக்கிறோம். கண்ணுக்குட்டி போட்டப்போ அங்கே இழுத்துட்டு போக முடியாது. இப்போ இணையவே இழுத்துட்டு போகுது. அங்கே விட்டா எங்கேயாச்சும் ஓடிடுமோன்னு பயம். பாருங்க இப்படி நல்லா விளையாடுறது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதுக்குள்ள வந்து 2 மாடு கட்டிட்டு இருக்கிறோம். அந்த வாரத்தில் வந்து கருப்பு மாடு, இதில் வந்து செவலை. இங்கே தான் கண்ணுக்குடி, இங்கே தான் கண்ணுக்குடி கட்டுவோம் பாருங்க. இப்போ நம்ம 2 கண்ணுக்குட்டி இருக்குது. பெரிய கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குது. அப்புறம் இது ஒன்று இருக்குது. அப்புறம் 2 மாடு. வாங்க மாட்டை காமிச்சிடுறது. கதை சாத்திட்டு போயிடலாம். நாயால் உள்ள ஊந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் கதை சாத்தியாச்சு. வாங்க அங்கே போயிடலாம். பாருங்க செவலை மாடு கட்டிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே மாட்டுச்சாலை இருக்குது. அங்கேருந்து இழுத்துட்டு வரும். அப்படி காட்டுக்குள்ளே இழுத்துட்டு இங்கே வரும். மாட்டுச்சாலை அங்கே இருக்குது. வருவேன் பாத்ரூம் வந்து இருக்குது. பாருங்க அவனும் இடிக்கிறது விட மாட்டேங்குது. நல்லா பாருங்க நல்ல மாடல் இப்படி அழகாக இருக்குது. இருங்க ஜூம் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி அழகாக இருக்குதுன்னு. அப்புறம் கரும்பாடு வருது. கரும்பாடு ஒன்றா 2 மாதத்துல ஈவிடும். இது என்ன கண்ணுக்குட்டி போடுன்னு தெரியல. பாருங்க படுத்துருக்குது எழுப்பானா. இது வந்து நான் முடிச்சுக்கலாம். இது நானே பால் கறப்பேன். ஆனால் இது பால் கறக்க முடியாது, இடிக்கும் அந்த மாடு. நாங்கள் ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்து கண்ணுக்குட்டி காமிக்கிறேன். இது பிடிச்சிட்டு வந்து 1 மாதம் ஆச்சு, 1 வருஷம். பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுதுன்னு. இது செனை பிடிக்கிற ஸ்டேஜ் தான். ஊசி ஓட போகிறோம். அன்றைக்கி கொலாய் பிடிச்சான் பாருங்கள். இது கொஞ்சம் இது கருப்பு மாடு என்னன்னா ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது அதுக்கு. அது ஏதோ சாயந்தரம் நம்ம பிடிச்சோம்னா இழுத்துட்டு போகும், பயந்துருவோம். மூக்கை நம்ம பிடிக்க அது பயந்துக்கும். அதனால இப்படி இருக்கிறோம். அது எப்பவும் மூக்கில் தான் இருக்கும், இழுத்துட்டு போகுது கண்ணுக்குட்டியிலேருந்து. இது அதே மாதிரி தான் நடக்குது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் இலச்சி போச்சுது. இது வளைச்சி ஊசி போட்டுக்குது. இன்னும் ஒரு 1 வருஷத்தில் செனை பிடிச்சிரும். டாக்டர் சொன்னாங்க ஆனால் 1 மாதம் பாருங்கள் இன்னும் ஊசி போடலான்னு எதுவும் பண்ணலான்னாங்க. உனக்கு செனை பிடிக்கிற ஸ்டேஜ் தான் இருக்குது. பாருங்கள் நம்மளோட சாந்தி பாருங்க. இது பாருங்க எப்படி இடிக்க வந்துட்டே இருக்குதுன்னு. இது போன வாரம் திங்கக்கிழமை போட்டது. திங்கக்கிழமை லட்சுமி வந்து போன 2 வாரத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை போட்டது. வாங்க ஆட்டுக்கிட்டு போயிடலாம். இடிக்கிறது ஒன்றும் விட மாட்டேங்குது. கிட்ட போனால் பாருங்க சும்மா தொட்டு விளையாடுறதுனால கம்முன்னு நிற்குது. பாருங்க கம்முன்னு நிற்குது. இப்போது கம்முன்னு நிற்கிது. நம்ம கிட்ட போனோம்னா இடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மைக்கேல் ஜாக்சனும் ராஜாவும் சேர்ந்து விளையாண்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். அடுத்த வீடியோ என்னென்னு கெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னென்னா உங்களோட வீட்டில் வளர்க்குற நாயை பற்றி தான் போட போகிறோம். நம்ம 3 நாய் வளர்த்திட்டு இருக்கிறோம். நாட்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.